ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஹெல்த்தி ரெசிபி எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி எள்ளுருண்டை செய்கிறதுக்கு 50 கிராம் எள்ளும் 50 கிராம் கருப்பட்டியும் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம், ஆனால் கருப்பட்டி ரொம்ப ஹெல்த்தி, அதனால் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பேன் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்க எள்ளை போட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். பொரியும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். இப்போது எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இனி ஆற வச்சு நம்ம மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த கருப்பட்டியை உடச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம்லாம் பொடிக்க வேண்டிய தேவையில்லை, லைட்டாக பொடிச்சா போதும். கை வச்சு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பொடிச்சா போதும். இனி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்தால் ஹெல்த்தியான எள்ளுருண்டை ரெடி ஆயிரும். இதை உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆயிலோ நெய்யோ எதுவுமே விடலை. பாருங்கள், என் கையிலேயே அதில் உள்ள ஆயில் படிஞ்சிருக்கு. அந்த எள்ளில் உள்ள எண்ணெயே போதுமானது. இப்போது ஹெல்த்தியான எள்ளுருண்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இது பண்ணி கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி. இந்த ஈஸியான எள்ளுருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.